நான் தான் உங்கள் சந்தோஷ் சமையல். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பன்னீர் சீஸ் பால். இது வந்து பன்னீரில் செஞ்சுருக்கோம். பன்னீர் வந்து ஆக்சுவலாக குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. உள்ள சீஸ் வச்சு நல்லா மெல்ட் ஆகிருக்கு பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் சீஸை துருவி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு வெங்காயம் அதை பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரே பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, கடலை மாவு. இது ஒரு 3 ஸ்பூன் கடலை மாவு வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு இது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வச்சுருக்கேன். அப்புறம் சீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஃப்ரிட்ஜில் வச்சதுனால கொஞ்சம் கட்டியாக இருக்குது. நீங்கள் உள்ளே வந்து ஒரு மெல்ட் ஆகிற இது வேணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு முன்னே நீங்கள் வெளியே எடுத்து வச்சிங்கன்னா நம்ம இது ரெடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிருக்கும் இந்த சீஸ். இது ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கட்டி ஆகிடுச்சு. பட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். சரியா? அப்படி மெல்ட் ஆகி வருதான்னு பார்ப்போம். அப்புறம் நான் கொஞ்சோண்டு சேமியா வந்து 1-2 திரிச்சு வச்சுருக்கேன். மேலே வந்து கோட்டிங் கொடுக்கறதுக்காக, அழகாக இருக்கும்ல அதுக்காக. கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், சேர்த்து நல்லா பிணைஞ்சிடுங்க. சீஸ் வந்து கட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா நல்லா உடச்சி விட்டுக்குங்க. கொஞ்சமாக வந்து 1 ஸ்பூன் மறுபடியும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாவை இப்படி எடுத்து வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த சீஸை வச்சுட்டு சேமியா வந்து 1-2 மிக்சியில் இது பண்ணி வச்சுருக்கேன். பார்த்துட்டு இப்படி எடுத்துட்டு இது கார்ன்ஃப்ளெக்ஸ் அதில் வந்து நான் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில். அதில் இப்படி அவ்வளோதான். நம்மளோட பால்ஸ்லாம் ரெடி. இப்போ ஆயிலில் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்மளோட பால்ஸ் போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் எல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா?
இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.